போகுது பாத்தீங்களா? ஆமாண்டா தங்கம், 50 வருஷத்துக்கு மேலே ஆகுது இந்த மாதிரி காவால் தண்ணி போயிட்டு. எம்முட்டு தண்ணி போகுது பற்றியா? மக்களுக்கு இருக்கிற கஷ்டமெல்லாம் தீர்ந்து போயிடும், தண்ணி பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும். எப்படி போகுது பற்றியா இந்த காவால் தண்ணி? நாங்கள்லாம் அந்த காலத்தில் இந்த காவால் வந்து தான் துணியெல்லாம் துவச்சி எடுத்துகிட்டு போவோம். நல்லா அழுக்கு விடும் பார்த்துக்கோ. எம்முட்டு அழகாக இருக்குது பாருடா தங்கம். எத்தனை வருஷம் ஆச்சு இப்படி ஒரு விஷயத்தை பார்க்குறதுக்கு.